ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா தடா ஃபால்ஸுக்கு நம்ம போக போகிறோம். ஓகே, நான் இங்கே வந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் வீடியோவை. ஓகே, இன்னும் 56 கிலோமீட்டர் தான் இருக்குது தடா ஃபால்ஸுக்கு. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நேஷ்னல் ஹைவே. வாவ், இதெல்லாம் ஃபஸ்ட் டைமுங்க தனியாக வருது. வேறு லெவலுங்க. ஆனால் உண்மையிலே வேறு லெவலில் இருக்கானா. ஓ ஓ ஓ ஓ தடா 22 கிலோமீட்டர். ஓகே, வாங்க. ரொம்ப ரோடு என்ன பள்ளம் மேலே இருக்கு. வாவ், என்னமா இருக்குப்பா. இது ஃபஸ்ட் டைம்ங்க, அதான் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகுறேன் நான். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் புதுசு எனக்கு. மோட்டோ விளாகிங் வேறு பண்ணுறேன்னா, அதுவும் இவ்வளோ தூரம் லாங் ட்ரிப்பு. லாங் ட்ரிப்பா என்ன சொல்லுவாங்க அது? லாங் ரைடு. லாங் ரைடு பண்ணுறது இதுதாங்க ஃபஸ்ட் டைமு. வேறு லெவலில் இருக்குங்க. அதுவும் சோலோவாக பண்ணுறேன் நான். உண்மையில் வேறு லெவலில் இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த மலை தெரியுதா தெரில. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த மலை அவ்வளோ அருமையாக இருக்குது. 2 சைடு பாருங்களேன், என்னமா இருக்குது. வாட்டு வா, உண்மையில் வேறு லெவலில் இருக்குது. என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன் நான். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள் இது மாதிரி. வா வா, என்னமா இருக்குப்பா. ஓகே, நான் கிட்ட போய்ட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஆஃப் ரோடிங் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வேறு லெவலில் இருக்குது. ஆஃப் ரோடிங்லாம் இதுதான் ஃபஸ்ட் டைமு. தடலாம் நம்ம பண்ணுறோம் ஆஃப் ரோடிங். வேறு லெவலு. நான் தடா ஃபால்ஸ் தேங்க்ஸ்லாம். ரோடு எப்படி இருக்குது பாருங்களேன். ஆனால் நான் ரோட்டு மாற்றி வந்துட்டேங்க. அது மட்டும் நிச்சயமாக தெரியுது. நான் கூகுள் மேப் நம்பி வந்தேன். இப்படி சொதிப்புடுன்னு நினச்சி கூட பார்க்கல. வந்துட்டோம் தான் நினைக்கிறேன். ஆனால் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஃபாரஸ்ட் மாதிரி இப்போ பயங்கரமாக இருக்குண்ணா. தடா ஃபால்ஸ்ண்ணா. தடா ஃபால்ஸ் ஸ்ட்ரெயிட்டாவா? ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. சரி, ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. சொல்ல நம்ம ரூட்டு தாங்க மாற்றி வந்துட்டோம். கேட்டேன், நானும் கேட்டு தான் வந்தேன். இப்படி தான் போகணும், இப்படி தான் போகணும்னு சொன்னாங்களா. லாங்குவேஜ் வேறு. ஓ, காட்டுக்குள்ளே வந்துட்டேன்னு நினைக்கிறேன் நான். எப்படி இருக்கு பாரு, சைலண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது. யாருமே இல்லை, நான் மட்டும்தான் போயிட்டுருக்கேன்.
லெஃப்ட்டு. எஸ் ரைட்டா? காகம் காகம் ஆனந்தா வந்துட்டோமா? இன்னும் 7 கிலோமீட்டர் இருக்கு. யோபா சாமி எப்படி வந்து விட்டுருச்சோப்பா. உள்ள போயிட்டு மாட்டிக்கணுங்க. எப்படி போகணும்னு தெரியல வேற. ஃபேக்ட்ரி நினைக்கிறேங்க. அவங்க சொன்னாங்க ஃபேக்ட்ரி தாண்டி போகணும்னு சொன்னாங்க. ஓகே, நான் கிட்ட போயிட்டு நான் கண்டினியூ பண்ணிட்டேன். வந்துட்டோங்க வாட்டர் ஃபால்ஸுக்கு. வெற்றிகரமாக வந்துட்டோம். ஃபால்ஸ் வாட்டர் 73. ஆமாம், நான் மட்டும் தான். ஆமாம். என்ட்ரி வந்து 100 ரூபா. ஓகே, இப்போ உள்ளே போயிட்டு தான் இருக்கோம். ஃபுல்லாக ஆஃப் ரோடிங் தான் நீங்கள் பண்ணுறோம். வேறு லெவலில் பண்ணுறோமே இன்றைக்கி. வாவ், வேறு லெவலில் இருக்கு. சூப்பருங்க, வேறு லெவலில் இருக்கு. ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குல்ல? ஓகே, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நம்ம போய்ட்டு தான் இருக்கோம். ஃபால்ஸுக்கு போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் ஆஃப் ரோடிங்லாம் எப்படி தான் பண்ணுறாங்கன்னு தெரியலங்க. வா, இந்த இடம் செம்மையாக இருக்கு, வேறு லெவலில் இருக்குது. சுற்றி பார்த்தா இங்கேயும் பின்னாடியும் ஆளாக காணோம், பின்னாடியும் ஆளாக காணோம். உள்ளே போகிறதுக்கு டைம் ஆகிடும் நினைக்கிறேன். அப்பா இவ்வளோ தூரம் இருக்கு. இங்கே ஆஃப் ரோடு வேறு பயங்கரமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ரோட்லலாம் ஓட்டுறது. பார்க்கிங் எங்கப்பா? என்னப்பா இது போயிட்டே இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? அப்பா இப்போதான் ஒரு காரே பார்க்குறேன் நான். சாமி, அப்பா பைக்கெல்லாம் வராங்கப்பா. கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம், வந்துட்டோம் நினைக்கிறேன். ஓகே, பார்க்கிங் வந்துடுச்சு சொல்கிறாங்க. இன்னும் 200 கிலோமீட்டர் தானா? ஓகே, கார் பைக்கு பார்க்கிங் வந்துச்சுங்க. என்னம்மா ரோடு உள்ளே விட்டுடலாம்.
ஓகே, நான் உள்ளே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா தடா ஃபால்ஸில் அங்கே தான் இருக்கோம், போயிட்டுருக்கோம். நம்ம அப்படியே போயிட்டே இருக்கோம். போயிட்டு நல்ல ஒரு பிளேஸில் போயிட்டு என்ஜாய் பண்ணுவோம். ஓகேங்களா, குளிப்போம் வாங்க. சிவன் கோயில் அப்படியே சாமி கும்பிட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இங்கே தான் குளித்தோம். மேலே அலோடு இல்லை, டைம் ஆச்சு. அதனால் இங்கேயே குளிச்சுட்டோம். நம்ம வேறு லெவலில் இருந்துட்டு விசில் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? டைம் ஆச்சு, எல்லாம் கிளம்ப சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். குளிச்சாச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. வேறு லெவலில் இருந்துட்டு வாட்டர் ஃபால்ஸ்லாம் உண்மையிலே சூப்பராக இருந்துட்டு. நான் கொஞ்சம் லேட்டாக வந்தேன், அதனால தான் என்னால் டைம் ஃபுல் ஸ்பெண்ட் பண்ண முடியல. டைமிங் பார்த்திங்கன்னா 8 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் டைமிங்கு அலோடு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தான் ரிட்டன் போயிட்டு இருக்கோம். குளித்து முடிச்சாச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட்டு, செம்ம ஃபன்னு, வேறு லெவலாக இருந்துட்டு. பைக் ஓட்டிகிட்டு இவ்வளோ தூரம் வந்துடல. ஒருத்தான் ஒரு பிளேஸ் தான் தடா ஃபால்ஸு, எல்லோரும் தெரிஞ்சிருக்கோம். நானும் இதுதான் ஃபஸ்ட் டைமு. உண்மையில் வேறு லெவலில் இருந்துட்டு எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆலில் போட்டுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.